ஸோ வெல்கம் பேக் டு இந்த வீடியோன்னு சொல்லுவாங்க போனால் லியோ த ரார் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் ஒரு இண்டிபெண்ட்டாக பண்ண ஒரு ஆல்பம் சாங் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எம்எஸ் ஸ்டுடியோஸ்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஆக்சுவலாக அந்த நான் வில்லாதி வில்லனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ரியாக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு அது அப்பயே வந்துருச்சு இதெல்லாம் இந்த பாட்டெலாம். ஸோ எனக்கு தெரியாது, கமெண்ட்ஸ் பார்த்து தான் ஓகே சார் இது ரியாக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதனால தான் சரி வாங்க பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க இண்டிபெண்ட்டாக பண்ணுறாங்க. ஸோ நம்ம சப்போர்ட்டும் இருக்கணும்ல, அதனால தான். ஸோ வாங்க பார்ப்போம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஓகே ஸோ 3, 2, 1 கோ. நைஸ். ரெட் டீமன்ஸ் போடும்போது அந்த ஒரு ரைஸ் நல்லா இருந்துச்சு. ராம்பேஜ். போஸ்டர் கேம்பெயின். அர்ஜுனர் இல்லை ப்ரொஃபஷனலாக பண்ணுறீங்கப்பா. லிரிக்கல் வீடியோ, மியூசிக் ப்ரொடக்ஷன், குவாலிட்டி எல்லாம் நல்லா இருக்கு. அந்த அர்ஜுனர் வில்ல மிக்ஸ் மாசியா. ட்ராப் நல்லா இருக்கு. அந்த ரீக்ரியேஷன்ஸ் எல்லாம் கார்ட்டூனிஸா நல்லா இருக்கு. லிரிக்ஸ் ஆல்சோ வாஸ் ரியலி நைஸ். இப்போ வரைக்குமே நல்லா இருக்கு. சூப்பராக பண்ணிருக்கீங்க. லிரிக் வீடியோ சூப்பராக பண்ணியிருக்கீங்க. இந்த டிசைன் டிஃப்ரெண்ட் வச்சோம். பீஸ்ட் மோட் மழையாவது ஸ்டார் போட்டீங்க. ஸ்டார் கூட போடலையா? வாய்ஸ் சூப்பரா இருக்கு. அர்ஜுனர் வில்லு மிக்ஸ் அடியா சாவடி. ஓகே இல்லை என்னன்னா, நான் ஐ ரியலி வாண்ட் டு அப்ரிஷியேட் த டீம். ரியலி வாண்ட் டு அப்ரிஷியேட். ஃபஸ்ட்டு இவங்கள சொல்லிடுறேன். ரியலி கிரேட் எஃபர்ட் அண்ட் கிரேட் சாங். உண்மையிலே பாட்டு
பாட்டு பர்சனலாவே எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு. அதோட டியூன் அண்ட் அதோட அரேஞ்ச்மெண்ட்ஸ், அதோட லேயர்ஸ் வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலா இருக்கு. நான் இது மட்டும் கிடையாது. லியோக்குன்னு வந்து அ ஒரு ஆ ஃபேன் மேட் சாங்ஸ் அப்படின்ற ஒரு பட்டியல் நீங்க எடுத்தீங்கனாலே, எல்லாமே பயங்கர ப்ரொஃபஷனலா சூப்பர்வா பண்ணியிருக்கீங்க. இன்க்ளூடிங் திஸ். என்ன கேட்டீங்கன்னா, இதுவரையும் நான் கேட்ட ட்ராக்ஸ்ல கேட்ட ஃபேன் மேட் ட்ராக்ஸ்ல திஸ் இஸ் கோனா பி மை ஃபேவரைட் அப்படின்னு நான் சொல்லுவேன். திஸ் இஸ் சோ ஃபார் மை ஃபேவரைட். எல்லாமே சூப்பரா இருக்கு. வில்லாதி வில்லனா வாஸ் ரியலி நைஸ். அண்ட் அண்ணா அதிரடி நான் கேட்டுட்டேன். ஸோ இட் வாஸ் ரியலி குட். பட் திஸ் இஸ் கோனா பி மை பர்சனல் ஃபேவரைட். எனக்கு ஏன்னு தெரியல. பட் அந்த டியூனாவும் அது அது தெரியல. அந்த லிரிக்கல் வீடியோ பிரசன்டேஷனாவும் இட் வாஸ் இட் வாஸ் டூ குட். டூ குட். எனக்கு வந்து லிரிக்ஸாவும் இட் வாஸ் டூ குட். ரியலி நைஸ். ரியலி நைஸ். எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆ எனக்கு இதுதான். எனக்கு இது வந்து பர்சனலி திஸ் இஸ் மை ஃபேவரைட் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது ரொம்ப நல்லா இருக்கு. லைக் வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலா இருக்கு. டக்குன்னு யாராவது இந்த பாட்ட எங்கேயாவது ப்ளே பண்ணி, "யோவ்! இது அனி மியூசிக்யா" அப்படின்னு சொல்லியிருந்தா கூட நான் நம்பியிருப்பேன். அப்படின்ற ஒரு இதில தான் நான் இருக்கேன். நான் எக்ஸாஜரேட் பண்ணல. பட் எந்த அளவுக்கு இது வந்து எக்ஸைட் ஆக்குது, எந்த அளவுக்கு ஒருத்தவங்க எஃபோர்ட்ட காட்டுதுன்றதுக்காக மட்டும் தான் நான் சொல்றேனே தவிர, எக்ஸாஜரேட் பண்ணணுன்றதுக்காக இல்ல. இது அவங்களோட எஃபோர்ட்ட காட்டுது. லைக் வந்து அந்த மிக்ஸ் அண்ட் மாஸ்டரிங்ல அவ்ளோ பெர்ஃபெக்ட்டா லைக் வந்து எங்கேயுமே இரைச்சல் இல்லாம அந்த அந்த வாய்ஸ் அவ்ளோ அழகா பிளெண்ட் ஆயி, அவ்ளோ பண்றாங்கல்லங்க. ஜஸ்ட் ஒரு ஃபேன் மேட் சாங் ஒரு படத்துக்காக அப்படின்றதுக்கு அவ்ளோ எஃபோர்ட் போட்டு பண்றாங்க. ரியலி ஹேட்ஸ் ஆஃப்ங்க. பண்ண எல்லாருக்குமே ஹேட்ஸ் ஆஃப். லைக் வந்து அந்த வில்லாதி வில்லனா டீமா இருக்கட்டும், அண்ணாதிரி டீமா இருக்கட்டும், இந்த எம்எஸ் ஸ்டுடியோஸ் டீமா இருக்கட்டும், இந்த லியோதரோர். ஸோ ஹேட்ஸ் ஆஃப் டூ எவ்ரி டீம். எவ்ரி டீம் ரொம்ப நல்லா பண்றீங்க. சீரியஸ்லி நான் பார்த்துருக்கேன். நெறைய நெறைய இது ஃபேன் மேட் திங்ஸ்லாம். பட் ஐ திங்க் லியோ ஹேஸ் த மோஸ்ட் ஃபேன் மேட் திங்ஸ் எவர் இப்போ வரைக்குமே அப்படின்னு நெனைக்கிறேன். அண்ட் அண்ட் இட் ப்ராமிசஸ் குவாலிட்டி இன் எவ்ரி சிங்கிள் ஃபேன் மேட் திங்ஸ் அப்படின்றது எனக்கு பயங்கர அஸ்டானிஷிங்கா இருக்கு. அந்த எஃபோர்ட் அது பின்னாடி போற எஃபோர்ட் வந்து எனக்கு தெரியும். ஸோ ஏன்னா அது அது பண்றதுனால எனக்கு அது தெரியும். பட் ரியலி ஹேட்ஸ் ஆஃப்ங்க. ஹேட்ஸ் ஆஃப் த டீம். ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. ஸோ ஓகே படம் இன்னும் வந்துரும். இன்னும் கொஞ்சம் தான் வெயிட் பண்ணி பார்ப்போம். படம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். லைக் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி.